இன்பத்து பால் தகையணங்குறுத்தல். அணங்கு கொல் ஆய்மயில் கொல்லோ கனம் குழை மாதர் கொல் மாலும் என் நெஞ்சு. தெய்வப் பெண்ணோ மயிலோ கனமான குழை அணிந்த மனித பெண்ணோ என் நெஞ்சம் மயங்குகின்றதே. நோக்கினாள் நோக்கு எதிர் நோக்குதல் தாக்கு அணங்கு தானை கொண்டன்னது உடைத்து. நோக்கிய அவள் பார்வைக்கு எதிரே நோக்குதல் தானே தாக்கி வருத்தும் அணங்கு ஒரு சேனையையும் கொண்டு வந்து தாக்கினார் போன்றது. பண்டு அறியேன் கூற்று என்பதனை இனி அறிந்தேன் பெண் தகையால் பேர் அமர்க்கட்டு. யமன் என்று சொல்லப்படுவதை முன்பு அறியேன், இப்பொழுது கண்டறிந்தேன். அது பெண் தன்மையுடன் போர் செய்யும் பெரிய கண்களை உடையது. கண்டார் உயிர் உண்ணும் தோற்றத்தால் பெண் தகை பேதைக்கு அமர்த்தன கண். பெண் தன்மை உடைய இந்த பேதைக்கு கண்கள் கண்டவரின் உயிரை உண்ணும் தோற்றத்தோடு கூடி ஒன்றோடு ஒன்று மாறுபட்டிருந்தன. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. யமனோ கண்ணோ பெண் மானோ இந்த இளம் பெண்ணின் பார்வை இந்த மூன்றன் தன்மையும் உடையதாக இருக்கின்றது. கொடும் புருவம் கோடாமறைப்பின் நடுங்கு அஞர் செய்யலமன் இவள் கண். வளைந்த புருவங்கள் கோணாமல் நேராக இருந்து மறைக்குமானால் இவளுடைய கண்கள் யான் நடுங்கும்படியான துன்பத்தை செய்ய மாட்டா. கடா களிற்றின் மேல் கட்படாம் மாதர் படா முலை மேல் துகில். மாதருடைய சாயாத கொங்கைகளின் மேல் அணிந்த ஆடை மதம் பிடித்த ஆண் யானையின் மேல் இட்ட முகபடாம் போன்றது. ஒன்னுதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்கும் என் பீடு. போர்க்களத்தில் பகைவரும் அஞ்சுதற்கு காரணமான என் வலிமை இவளுடைய ஒளி பொருந்திய நெற்றிக்கு தோற்று அழிந்ததே. பிணையேர் மடநோக்கும் நானும் உடையாட்கு அணியவனோ ஏதில தந்து. பெண்மானைப் போன்ற இளமை பார்வையும் நாணமும் உடைய இவளுக்கு ஒரு தொடர்பும் இல்லாத அணிகளைச் செய்து அணிவது ஏனோ? உண்டார்கண் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. கள் தன்னை உண்டவரிடத்தில் அல்லாமல் காமத்தைப் போல் தன்னை கண்டவரிடத்தில் மயக்கத்தை உண்டாக்குவதில்லையே. குறிப்பு அறிதல். இரு நோக்கு இவள் உண்கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கு ஒன்று அந்நோய் மருந்து. இவளுடைய மைதீட்டிய கண்களில் உள்ளது இருவகைப்பட்ட நோக்கமாகும். அவற்றுள் ஒரு நோக்கம் நோய் செய்யும் நோக்கம், மற்றொன்று அந்நோய்க்கு மருந்தாகும். கண் களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. கண்ணால்
என்னை நோக்கி களவு கொள்கின்ற சுருங்கிய பார்வை காமத்தில் நேர் பாதி அன்று, அதைவிட பெரிய பகுதியாகும். நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃது அவள் யாப்பினுள் அட்டிய நீர். என்னை நோக்கினாள், யான் கண்டதும் நோக்கி தலை குனிந்தாள். அது அவள் வளர்க்கும் அன்பினுள் வார்க்கின்ற நீராகும். யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். யான் நோக்கும்போது அவள் நிலத்தை நோக்குவாள். யான் நோக்காத போது அவள் என்னை நோக்கி மெல்ல தனக்குள் மகிழ்வாள். குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிரங்கணித்தாள் போல நகும். என்னை நேராக குறித்து பார்க்காத அத்தன்மையே அல்லாமல் ஒரு கண்ணை சுருக்கினவள் போல் என்னை பார்த்து தனக்குள் மகிழ்வாள். உறாதவர் போல் சொலினும் செரார் சொல் ஒல்லை உணரப்படும். புறத்தே அயலார் போல் அன்பில்லாத சொற்களைச் சொன்னாலும் அகத்தே பகை இல்லாதவரின் சொல் என்பது விரைவில் அறியப்படும். செரா சிறு சொல்லும் செற்றார் போல் நோக்கும் உறார் போன்று உற்றார் குறிப்பு. பகை கொள்ளாத கடுஞ்சொல்லும் பகைவர் போல் பார்க்கும் பார்வையும் புறத்தே அயலார் போல் இருந்து அகத்தே அன்பு கொண்டவரின் குறிப்பாகும். அசையற்கு உண்டு ஆண்டு ஓர் ஏர் யான் நோக்க பசையினள் பையனகும். யான் நோக்கும்போது அதற்காக அன்பு கொண்டவளாய் மெல்லச் சிரிப்பாள். அசையும் மெல்லிய இயல்பை உடைய அவளுக்கு அப்போது ஓர் அழகு உள்ளது. ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. புறத்தே அயலார் போல் அன்பில்லாத பொது நோக்கம் கொண்டு பார்த்தல் அகத்தே காதல் கொண்டவரிடம் உள்ள ஓர் இயல்பாகும். கண்ணொடு கண் இணை நோக்கு ஒக்கின் வாய் சொற்கள் என்ன பயனும் இல. கண்களோடு கண்கள் நோக்கால் ஒத்திருந்து அன்பு செய்யுமானால் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லாமற் போகின்றன. புணர்ச்சி மகிழ்தல். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனும் ஒன் தொடி கண்ணே உள. கண்டும் கேட்டும் உண்டும் முகர்ந்தும் உற்றும் அறிகின்ற ஐந்து புலன்களால் ஆகிய இன்பங்களும் ஒளி பொருந்திய வளையல் அணிந்த இவளிடத்தில் உள்ளன. பிணிக்குமருந்து பிரமன் அணி இழை தன்னோய்க்கு தானே மருந்து. நோய்களுக்கு மருந்து வேறு பொருள்களாக இருக்கின்றன. ஆனால் அணிகலன் அணிந்த இவளால் வளர்ந்த நோய்க்கு இவளே மருந்தாக இருக்கின்றாள். தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிது கொல் தாமரை கண்ணான் உலகு. தாமரை கண்ணனுடைய உலகம் தாம் விரும்பும் காதலியரின் மெல்லிய தோள்களில் துயிலும் துயில் போல்
இனிமை உடையதோ? நீங்கின் தெரு குறுகும் கால் தன் என்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். நீங்கினால் சுடுகின்றது, அணுகினால் குளிர்ச்சியாக இருக்கின்றது. இத்தகைய புதுமையான தீயை இவள் எவ்விடத்திலிருந்து பெற்றாள்? வேட்ட பொழுதின் அவை அவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள். மலர் அணிந்த கூந்தலை உடைய இவளுடைய தோள்கள் விருப்பமான பொருள்களை நினைந்து விரும்பிய பொழுது அவ்வப்பொருள்களைப் போலவே இன்பம் செய்கின்றன. உருதோறு உயிர்த்தளிர்ப்பத் தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள். பொருந்தும் போதெல்லாம் உயிர் தளிர்க்கும்படியாக தீண்டுதலால் இவளுக்கு தோள்கள் அமிர்தத்தால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். தம் இல்லிருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. அழகிய மாமை நிறம் உடைய இவளுடைய தழுவுதல் தம்முடைய வீட்டிலிருந்து தாம் ஈட்டிய பொருளை பகுத்து கொடுத்து உண்டார் போன்றது. வீழும் இருவர்க்கு இனிதே வழியிடை போழப்படா முயக்கு. காற்று இடையறுத்துச் செல்லாதபடி தழுவும் தழுவுதல் ஒருவரை ஒருவர் விரும்பிய காதலர் இருவர்க்கும் இனிமை உடையதாகும். ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். ஊடுதல், ஊடலை உணர்ந்து விடுதல், அதன் பின் கூடுதல் ஆகிய இவை காதல் வாழ்வு நிறைவேறப் பெற்றவர் பெற்ற பயன்களாகும். அறிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. செந்நிற அணிகலன்களை அணிந்த இவளிடம் பொருந்துந்தோறும் காதல் உணர்தல் நூல் பொருள்களை அறிய அறிய அறியாமை கண்டார் போன்றது. நலம் புனைந்து உரைத்தல். நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். அனிச்சப் பூவே, நல்ல மென்மைத்தன்மை பெற்றிருக்கின்றாய், நீ வாழ்க. யாம் விரும்பும் காதலி உன்னைவிட மெல்லிய தன்மை உடையவள். மலர் காணின் மையாத்தி நெஞ்சே இவள் கண் பலர் காணும் பூ ஒக்கும் என்று. நெஞ்சமே, இவளுடைய கண்கள் பலரும் காண்கின்ற மலர்களை ஒத்திருக்கின்றன என்று நினைத்து ஒத்த மலர்களைக் கண்டால் நீ மயங்குகின்றாய். முறி மேனி முத்தம் முறுவல் வெறி நாற்றம் வேல் உண்கண் வேய் தோளவட்கு. மூங்கில் போன்ற தோளை உடைய இவளுக்கு தளிரே மேனி, முத்தே பல், இயற்கை மனமே மனம், வேலே மை உண்ட கண். காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மான் இழை கண் ஒவ்வேமென்று. குவளை மலர்கள் காணும் தன்மை பெற்று கண்டால் இவளுடைய கண்களுக்கு யாம் ஒப்பாகவில்லையே என்று தலை கவிழ்ந்து நிலத்தை நோக்கும். அணிச்சப்பூ கால் களையாள் பெய்தாள் நுசுப்பிற்கு நல்ல படாப்பறை.
அவள் தன் மென்மை அறியாமல் அனிச்ச மலர்களைக் காம்பு களையாமல் சூடினாள். அவற்றால் நொந்து வருந்தும் அவளுடைய இடைக்கு பறைகள் நல்லனவாய் ஒலியா? மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். விண்மீன்கள் திங்களையும் இவளுடைய முகத்தையும் வேறுபாடு கண்டு அறிய முடியாமல் தம் நிலையில் நிற்காமல் கலங்கித் திரிகின்றன. அருவாய் நிறைந்த அவிர் மதிக்குப் போல மறுவுண்டோ மாதர் முகத்து. குறைந்த இடமெல்லாம் படிப்படியாக நிறைந்து விளங்குகின்ற திங்களிடம் உள்ளது போல் இந்த மாதர் முகத்தில் களங்கம் உண்டோ? இல்லையே. மாதர் முகம் போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. திங்களே, இம்மாதரின் முகத்தைப் போல் ஒளி வீச உன்னால் முடியுமானால் நீயும் இவள் போல் என் காதலுக்கு உரிமை பெறுவாய். மலரன்ன கண்ணாள் முகம் ஒத்தியாயின் பலர்காணத் தோன்றல் மதி. திங்களே, மலர் போன்ற கண்களை உடைய இவளுடைய முகத்தை ஒத்திருக்க விரும்பினால் நீ பலரும் காணும்படியாகத் தோன்றாதே. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப்பழம். அனிச்ச மலரும் அன்னப் பறவையின் இறகும் ஆகிய இவைகள் மாதரின் மெல்லிய அடிகளுக்கு நெருஞ்சி முள் போன்றவை. காதல் சிறப்பு உரைத்தல். பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வால் எயிறு ஊறிய நீர். மென்மையான மொழிகளைப் பேசுகின்ற இவளுடைய தூய பற்களில் ஊறிய நீர் பாலுடன் தேனை கலந்தார் போன்றதாகும். உடம்பொடு உயிரிடை என்ன மற்ற அன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. இம்மடந்தையோடு எம்மிடையே உள்ள நட்பு முறைகள், உடம்போடு உயிர்க்கு உள்ள தொடர்புகள் எத்தன்மையானவையோ அத்தன்மையானவை. கருமணியின் பாவாய் நீ போதாய் யாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். என் கண்ணின் கருமணியில் உள்ள பாவையே, நீ போய்விடு. யாம் விரும்புகின்ற இவளுக்கு என் கண்ணில் இருக்க இடம் இல்லையே. வாழ்தல் உயிர்க்கு அன்னள் ஆயிழை சாதல் அதற்கு அன்னள் நீங்கும் இடத்து. ஆராய்ந்த அணிகலன்களை அணிந்த இவள் கூடும்போது உயிர்க்கு வாழ்வு போன்றவள், பிரியும்போது உயிர்க்கு சாவு போன்றவள். உள்ளுவன்மன் யான் மறப்பின் மறப்பு அறியேன் ஒள் அமர்கண்ணாள் குணம். போர் செய்யும் கண்களை உடைய இவளுடைய பண்புகளை யான் மறந்தால் பிறகு நினைக்க முடியும். ஆனால் ஒருபோதும் மறந்ததில்லையே. கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியர் எம் காதலவர். எம் காதலர் எம் கண்ணுள்ளிருந்து போக மாட்டார். கண்ணை மூடி இமைத்தாலும் அதனால் வருந்த மாட்டார். அவர் அவ்வளவு நுட்பமானவர். கண் உள்ளார் காதலவராகக் கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. எம் காதலர்
கண்ணினுள் இருக்கின்றார். ஆகையால் மை எழுதினால் அவர் மறைவதை எண்ணி கண்ணுக்கு மையும் எழுத மாட்டோம். நெஞ்சத்தார் காதலவராக வெய்து உண்டல் அஞ்சுதும் வேபாக்கு அறிந்து. எம் காதலர் நெஞ்சினுள் இருக்கின்றார். ஆகையால் சூடான பொருளை உண்டால் அவர் வெப்பமுறுதலை எண்ணி சூடான பொருளை உண்ண அஞ்சுகின்றோம். இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். கண் இமைத்தால் காதலர் மறைந்து போதலை அறிகின்றேன். அவ்வளவிற்கே இந்த ஊரார் அவரை அன்பில்லாதவர் என்று சொல்லுவர். உவந்து உறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்து உறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். காதலர் எப்போதும் என் உள்ளத்தில் மகிழ்ந்து வாழ்கின்றார். ஆனால் அதை அறியாமல் பிரிந்து வாழ்கின்றார், அன்பில்லாதவர் என்று இந்த ஊரார் அவரை பழிப்பர். நாணுத்துறவு உரைத்தல். காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடல் அல்லது இல்லை வலி. காமத்தால் துன்புற்று காதலியின் அன்பு பெறாமல் வருந்தினவர்க்கு காவல் மடலூர்தல் அல்லாமல் வலிமையான துணை வேறொன்றும் இல்லை. நோனா உடம்பும் உயிரும் மடல் ஏறும் நாணினை நீக்கி நிறுத்து. காதலியின் பிரிவால் ஆகிய துன்பத்தை பொறுக்காத என் உடம்பும் உயிரும் நாணத்தை நீக்கி நிறுத்திவிட்டு மடலூரத் துணிந்தன. நானொடு நல்லாண்மை பண்டு உடையேன் இன்று உடையேன் காமுற்றார் ஏறும் மடல். நாணமும் நல்ல ஆண்மையும் முன்பு பெற்றிருந்தேன். காதலியை பிரிந்து வருந்துகின்ற இப்போது காமம் மிக்கவர் ஏறும் மடலையே உடையேன். காமக் கடும்புனல் உய்க்குமே நானொடு நல்லாண்மை என்னும் புனை. நாணமும் நல்ல ஆண்மையுமாகிய தோணிகளை காமம் என்னும் கடுமையான வெள்ளம் அடித்துக் கொண்டு போய் விடுகின்றது. தொடலை குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை உழக்கும் துயர். மடலேறுதலோடு மாலை காலத்தில் வருந்தும் துயரத்தை மாலை போல் தொடர்ந்த சிறு வளையல் அணிந்த காதலி எனக்குத் தந்தாள். மடல் ஊர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படல் ஒல்லா பேதைக்கு என் கண். மடலூர்தலைப் பற்றி நள்ளிரவிலும் உறுதியாக நினைக்கின்றேன். காதலியின் பிரிவின் காரணமாக என் கண்கள் உறங்காமல் இருக்கின்றன. கடல் அன்ன காமம் உழந்தும் மடல் ஏறா பெண்ணின் பெருந்தக்கது இல். கடல் போன்ற காமநோயால் வருந்தியும் மடலேறாமல் துன்பத்தை பொறுத்துக் கொண்டிருக்கும் பெண் பிறப்பைப் போல் பெருமையுடைய பிறவி இல்லை. நிறை அறியர் மண் அழியர் என்னாது காமம் மறை இறந்து மன்றுபடும். இவர் நெஞ்சை நிறுத்தும் நிறை இல்லாதவர், மிகவும் இரங்கத்தக்கவர் என்று கருதாமல் காமம்
மறைந்திருத்தலைக் கடந்து மன்றத்திலும் வெளிப்படுகின்றதே. அருகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகில் மருகும் மருண்டு. அமைதியாய் இருந்ததால் எல்லாரும் அறியவில்லை என்று கருதி என்னுடைய காமம் தெருவில் பரவி மயங்கிச் சுழல்கின்றது. யாம் கண்ணிற்கான நகுப அறிவில்லார் யாம் பட்ட தாம்படா ஆறு. யாம் பட்ட துன்பங்களை தாம் படாமையால் அறிவில்லாதவர் யாம் கண்ணால் காணுமாறு எம் எதிரில் எம்மை கண்டு நகைக்கின்றனர். அலர் அறிவுறுத்தல். அலர் எழ ஆர் உயிர் நிற்கும் அதனை பலர் அறியார் பாக்கியத்தால். எம் காதலைப் பற்றி அலர் எழுவதால் அரிய உயிர் போகாமல் நிற்கின்றது. எம் நல்வினை பயனால் அதை பலரும் அறியாமல் இருக்கின்றனர். மலர் அன்ன கண்ணாள் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர். மலர் போன்ற கண்ணை உடைய இவளுடைய அருமை அறியாமல் இந்த ஊரார் எளியவளாக கருதி அலர்கூறி எமக்கு உதவி செய்தனர். உராதோ ஊர் அறிந்த கௌவை அதனை பெறாது பெற்றன்ன நீர்த்து. ஊரார் எல்லாரும் அறிந்துள்ள அலர் நமக்கு பொருந்தாதோ? பொருந்தும். அந்த அலர் பெற முடியாமலிருந்து பெற்றார் போன்ற நன்மை உடையதாக இருக்கின்றது. கவ்வையால் கவ்விது காமம் அது இன்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து. எம் காமம் ஊரார் சொல்லுகின்ற அலரால் வளர்வதாயிற்று. அந்த அலர் இல்லையானால் அது தன் தன்மை இழந்து சுருங்கிப் போய்விடும். களித்தொரும் கள் உண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது. காமம் அலரால் வெளிப்பட வெளிப்பட இனியதாதல் கள்ளுண்பவர் கள்ளுண்டு மயங்க மயங்க அக்கள்ளுண்பதையே விரும்பினார் போன்றது. கண்டது மன்னும் ஒரு நாள் அலர் மன்னும் திங்களை பாம்பு கொண்டற்று. காதலரைக் கண்டது ஒரு நாள்தான். அதனால் உண்டாகிய அலரோ திங்களை பாம்பு கொண்ட செய்தி போல் எங்கும் பறந்துவிட்டது. ஊரவர் கௌவை எரு ஆக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய். இந்த காமநோய் ஊராரின் அலர் தூற்றலே எருவாகவும் அன்னை கடிந்து சொல்லும் கடுஞ்சொல்லே நீராகவும் கொண்டு செழித்து வளர்கின்றது. நெய்யால் எரிநுதுப்பேம் என்றற்றால் கவ்வையால் காமம் நுதுப்பேமெனல். அலர் கூறுவதால் காமத்தை அடக்குவோம் என்று முயலுதல் நெய்யால் நெருப்பை அவிப்போம் என்று முயல்வதைப் போன்றது. அலர்நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர்நாண நீத்தக்கடை. அஞ்ச வேண்டா என்று அன்று உறுதி கூறியவர் இன்று பலரும் நாணும்படியாக நம்மை விட்டு பிரிந்தால் அதனால் அலருக்கு
நாணி இருக்க முடியுமோ? தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கௌவை எடுக்கும் இவ்வூர். யாம் விரும்புகின்ற அலரை இவ்வூரார் எடுத்துக் கூறுகின்றனர். அதனால் இனிமேல் காதலர் விரும்பினால் விரும்பியவாறு அதனை உதவு. பிரிவு ஆற்றாமை. செல்லாமையுண்டேல் எனக்கு உரை மற்று நின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை. பிரிந்து செல்லாத நிலைமையாக இருந்தால் எனக்குச் சொல். பிரிந்து சென்று விரைந்து வருதலை பற்றியானால் அதுவரையில் உயிர் வாழ வல்லவர்க்குச் சொல். இன்கண் உடைத்து அவர் பார்வல் பிரிவு அஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. அவருடைய பார்வை முன்பு இன்பம் உடையதாக இருந்தது. இப்போது அவருடைய கூட்டம் பிரிவுக்கு அஞ்சுகின்ற துன்பம் உடையதாக இருக்கின்றது. அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவு ஓரிடத்து உண்மையான். அறிவு உடைய காதலரிடத்தும் பிரிவு ஒரு காலத்தில் உள்ளபடியால் அவர் பிரியேன் என்று சொல்லும் உறுதிமொழியை நம்பி தெளிவது அரிது. அளித்து அஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேரியார்க்கு உண்டோ தவறு. அருள் மிகுந்தவராய் அஞ்ச வேண்டா என்று முன் தேற்றியவர் பிரிந்து செல்வாரானால் அவர் கூறிய உறுதிமொழியை நம்பித் தெளிந்தவர்க்கு குற்றம் உண்டோ? ஓம்பின் அமைந்தார் பிரிவு ஓம்பல் மற்று அவர் நீங்கின் அரிதால் புணர்வு. காத்துக் கொள்வதானால் காதலராக அமைந்தவரின் பிரிவு நேராமல் காக்க வேண்டும். அவர் பிரிந்து நீங்கினால் மீண்டும் கூடுதல் அரிது. பிரிவு உரைக்கும் வன் கண்ணர் ஆயின் அரிது அவர் நல்குவர் என்னும் நசை. பிரிவை பற்றி தெரிவிக்கும் அளவிற்கு கல் நெஞ்சம் உடையவரானால் அத்தகையவர் திரும்பி வந்து அன்பு செய்வார் என்னும் ஆசை பயனற்றது. துறைவன் துறந்தமை தூற்றாகொல் முன்கை இறை இரவானின்ற வளை. என் மெலிவால் முன்கையில் இறை கடந்து கழலும் வளையல்கள் தலைவன் விட்டு பிரிந்த செய்தியை பலரறிய தெரிவித்து தூற்றாமல் இருக்குமோ? இன்னாது இனன் இல்வூர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. இனத்தவராக நம்மேல் அன்பு உடையார் இல்லாத ஊரில் வாழ்தல் துன்பமானது. இனிய காதலரின் பிரிவு அதைவிட துன்பமானது. தொடின் சுடின் அல்லது காமநோய் போல விடின் சுடல் ஆற்றுமோ தீ. நெருப்பு தன்னை தொட்டால் சுடுமே அல்லாமல் காமநோய் போல் தன்னை விட்டு நீங்கிய பொழுது சுடவல்லதாகுமோ? அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவு ஆற்றி பின்னிருந்து வாழ்வார் பலர். பிரிய முடியாத பிரிவிற்கு உடன்பட்டு பிரியும்போது துன்பத்தால் கலங்குவதையும் விட்டு பிரிந்த பின் பொறுத்திருந்து பின்னும் உயிரோடு இருந்து வாழ்வோர் உலகில்
பலர் படர்மெலிந்து இரங்கல். மறைப்பேன் மன் யான் இஃதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். இக்காம நோயை பிறர் அறியாமல் யான் மறைப்பேன். ஆனால் இது இறைப்பவர்க்கு ஊற்று நீர் மிகுவது போல் மிகுகின்றது. கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத்தரும். இக்காம நோயை பிறர் அறியாமல் முற்றிலும் மறைக்கவும் முடியவில்லை. நோய் செய்த காதலர்க்குச் சொல்வதும் நாணம் தருகின்றது. காமமும் நானும் உயிர் காவா தூங்கும் என் நோனா உடம்பின் அகத்து. துன்பத்தை பொறுக்காமல் வருந்துகின்ற என் உடம்பினிடத்தில் உயிரே காவடி தண்டாகக் கொண்டு காமநோயும் நாணமும் இரு பக்கமும் தொங்குகின்றன. காமக்கடல் மண்ணும் உண்டே அது நீந்தும் ஏமப்புனை மண்ணும் இல். காமநோயாகிய கடல் இருக்கின்றது. ஆனால் அதை நீந்திக் கடந்து செல்வதற்கு வேண்டிய காவலான தோணியோ இல்லை. துப்பின் எவனாவர் மண்கொல் துயர்வரவு நட்பினுள் ஆற்றுபவர். இன்பமான நட்பிலேயே துயரத்தை வரச் செய்ய வல்லவர். துன்பம் தரும் பகையை வெல்லும் வலிமை வேண்டும்போது என்ன ஆவாரோ? இன்பம் கடல் மற்று காமம் அஃது அடுங்கால் துன்பம் அதனின் பெரிது. காமம் மகிழ்விக்கும் போது அதன் இன்பம் கடல் போன்றது. அது வருத்தும் போது அதன் துன்பமோ கடலை விட பெரியது. காமக் கடும் புனல் நீந்திக் கரை காணேன் யாமத்தும் யானே உளேன். காமம் என்னும் வெள்ளத்தை நீந்தியும் அதன் கரையை யான் காணவில்லை. நள்ளிரவிலும் யான் தனியே இருக்கின்றேன். மண் உயிர் எல்லாம் துயிற்றே அழித்து இரா என் அல்லது இல்லை துணை. இந்த இராக்காலம் இரங்கத்தக்கது. எல்லா உயிரையும் தூங்கச் செய்துவிட்டு என்னை அல்லாமல் வேறு துணை இல்லாமல் இருக்கின்றது. கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. பிரிந்து துன்புறுகின்ற இந்நாள்களில் நெடுநேரம் உடையனமாய்க் கழிகின்ற இராக்காலங்கள் பிரிந்த கொடியவரின் கொடுமையை விட தாம் கொடியவை. உள்ளம் போன்று உள் வழிச் செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல மன்னோ என் கண். காதலர் உள்ள இடத்திற்கு என் மனத்தைப் போல் செல்ல முடியுமானால் என் கண்கள் இவ்வாறு வெள்ளமாகிய கண்ணீரில் நீந்த வேண்டியதில்லை. கண் விதுப்பு அழிதல். கண்தாம் கலுழ்வது எவன் கொலோ தண்டானோய் தாம் காட்ட யாம் கண்டது. தீராத இக்காமநோய் கண்கள் காட்ட
யாம் கண்டதால் விளைந்தது. அவ்வாறிருக்க காட்டிய கண்கள் தாமே இப்போது அழுவது ஏன்? தெரிந்து உணரா நோக்கிய உண்கண் பரிந்து உணரா பைதல் உழப்பது எவன்? ஆராய்ந்து உணராமல் அன்று நோக்கிக் காதல் கொண்ட கண்கள் இன்று அன்பு கொண்டு உணராமல் துன்பத்தால் வருந்துவது ஏன்? கதும் எனத்தாம் நோக்கி தாமே கலுழும் இது நகத்தக்கது உடைத்து. அன்று காதலரை கண்கள் தாமே விரைந்து நோக்கி இன்று தாமே அழுகின்றன. இது நகைக்கத்தக்க தன்மை உடையது. பெயல் ஆற்றா நீர் உலந்த உண்கண் உயல் ஆற்றா உய்வில் நோய் என் கண்ணிருத்து. என் கண்கள் தப்பிப் பிழைக்க முடியாத தீராத காமநோயை என்னிடத்தில் உண்டாக்கி நிறுத்திவிட்டு தாமும் அழமுடியாமல் நீர் வறண்டு விட்டன. படல் ஆற்றா பைதல் உழக்கும் கடல் ஆற்றா காமநோய் செய்த என் கண். அன்று கடலும் தாங்க முடியாத காமநோயை உண்டாக்கிய என் கண்கள் இன்று உறங்க முடியாமல் துன்பத்தால் வருந்துகின்றன. ஓ இனிதே எமக்கு இந்நோய் செய்த கண் தாம் இதன் பட்டது. எமக்கு இந்த காம நோயை உண்டாக்கிய கண்கள் தாமும் இத்தகைய துன்பத்தை பட்டு வருந்துவது மிகவும் நல்லதே. உழந்து உழந்து உள்நீரருக விழைந்து இழைந்து வேண்டி அவர் கண்ட கண். அன்று விரும்பி நெகிழ்ந்து காதலரை கண்ட கண்கள் இன்று உறக்கமில்லாத துன்பத்தால் வருந்தி வருந்தி கண்ணீரும் அற்றுப்போகட்டும். பேணாது பெட்டார் உளர் மன்னோ மற்று அவர் காணாது அமைவீல கண். உள்ளத்தால் விரும்பாமலே சொல்லளவில் விரும்பி பழகியவர் ஒருவர் இருக்கின்றார். அவரை காணாமல் கண்கள் அமைதியுறவில்லை. வாராக்கால் துஞ்சா வரிந்துஞ்சா ஆயிடை ஆரஞர் உற்றன கண். காதலர் வாராவிட்டால் தூங்குவதில்லை, வந்தாலும் தூங்குவதில்லை. இவற்றுக்கிடையே என் கண்கள் மிக்க துன்பத்தை அடைந்தன. மறை பெறல் ஊரார்க்கு அரிது அன்றால் எம்போல் அரைப்பறை கண்ணார் அகத்து. அறையப்படும் பறை போல் துன்பத்தை வெளிப்படுத்தும் கண்களை உடைய எம்மை போன்றவரிடத்தில் மறைபொருளான செய்தியை அறிதல் ஊரார்க்கு அரிது அன்று. பசப்பு உரு பருவல். நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்த என் பண்பு யார்க்கு உரைக்கோ பிற. விரும்பிய காதலர்க்கு அன்று பிரிவை உடன்பட்டேன். பிரிந்த பின் பசலை உற்ற என் தன்மையை வேறு யார்க்குச் சென்று சொல்வேன்? அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்து
என் மேனி மேல் ஊறும் பசப்பு. அந்த காதலர் உண்டாக்கினார் என்னும் பெருமிதத்தோடு இந்த பசலை நிறம் என்னுடைய மேனிமேல் ஏறி ஊர்ந்து பரவி வருகின்றது. சாயலும் நானும் அவர் கொண்டார் கைமாறா நோயும் பசலையும் தந்து. காம நோயையும் பசலை நிறத்தையும் எனக்கு கைமாறாக கொடுத்துவிட்டு என் சாயலையும் நாணத்தையும் அவர் என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டார். உள்ளுவன்மன் யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. யான் அவருடைய நல்லியல்புகளை நினைக்கின்றேன். யான் உரைப்பதும் அவற்றையே. அவ்வாறிருந்தும் பசலை வந்தது வஞ்சனையோ வேறு வகையோ? உவக்கான் எம் காதலர் செல்வார் இவக்கான் என் மேனி பசப்பு ஊர்வது. அதோ பார், எம்முடைய காதலர் பிரிந்து செல்கின்றார். இதோ பார், என்னுடைய மேனியில் பசலை நிறம் வந்து படர்கின்றது. விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கண் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு. விளக்கினுடைய மறைவை பார்த்து காத்திருக்கின்ற இருளைப் போலவே தலைவனுடைய தழுவுதலின் சோர்வை பசலை பார்த்து காத்திருக்கின்றது. புல்லிக் கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள்வற்றே பசப்பு. தலைவனை தழுவிக் கிடந்தேன், பக்கத்தே சிறிது அகன்றேன். அவ்வளவிலேயே பசலை நிறம் அள்ளிக்கொள்வது போல் வந்து பரவிவிட்டதே. பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவர் என்பார் இல். இவள் பிரிவால் வருந்தி பசலை நிறம் அடைந்தாள் என்ற பழி சொல்வதே அல்லாமல் இவளை காதலர் விட்டு பிரிந்தார் என்று சொல்பவர் இல்லையே. பசக்கமன் பட்டாங்கு என்மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவர் எனின். பிரிவுக்கு உடன்படச் செய்த காதலர் நல்ல நிலையுடையவர் ஆவார் என்றால் என்னுடைய மேனி உள்ளபடி பசலை நிறம் அடைவதாக. பசப்பு எனப் பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின். பிரிவுக்கு உடன்படச் செய்த காதலர் பிரிந்து வருந்துதலை பிறர் தூற்றாமல் இருப்பாரானால் யான் பசலையுற்றதாக பெயரெடுத்தல் நல்லதே. தனிப்படர் மிகுதி. தாம் வீழ்வார் தம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக்காள் இல்கனி. தாம் விரும்பும் காதலர் தம்மை விரும்புகின்ற பேறு பெற்றவர். காதல் வாழ்க்கையின் பயனாகிய விதை இல்லாத பழத்தை பெற்றவரே ஆவர். வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அழி. தம்மை விரும்புகின்றவர்க்கு காதலர் அளிக்கும் அன்பு உயிர் வாழ்கின்றவர்க்கு மேகம் மழை பெய்து காப்பாற்றுதலைப் போன்றது. வீழுனர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுனம்
என்னும் செருக்கு. காதலரால் விரும்பப்படுகின்றவர்க்கு பிரிவு துன்பம் இருந்தாலும் மீண்டும் வந்தபின் வாழ்வோம் என்று இருக்கும் செருக்கு தகும். வீழப்படுவார் கெழீயிலர் தாம் வீழ்வார் வீழப்படாரெனின். தாம் விரும்பும் காதலரால் விரும்பப்படாவிட்டால் உலகத்தாரால் விரும்பப்படும் நிலையில் உள்ளவரும் நல்வினை பொருந்தியவர் அல்லர். நாம் காதல் கொண்டார் நமக்கு எவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக்கடை. நாம் காதல் கொண்ட காதலர் தாமும் அவ்வாறே நம்மிடம் காதல் கொள்ளாதபோது நமக்கு அவர் என்ன நன்மை செய்வார்? ஒரு தலையான் இன்னாது காமம் காப்போல இருதலையானும் இனிது. காதல் ஒரு பக்கமாக இருத்தல் துன்பமானது. காவடியின் பாரம் போல் இரு பக்கமாகவும் ஒத்திருப்பது இன்பமானதாகும். பருவரலும் பைதலும் காணான் கொல் காமன் ஒருவர்கண் நின்று ஒழுகுவான். காதலர் இருவரிடத்திலும் ஒத்திருக்காமல் ஒருவரிடத்தில் மட்டும் காமன் நின்று இயங்குவதால் என்னுடைய துன்பத்தையும் வருத்தத்தையும் அறியானோ? வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல். தான் விரும்பும் காதலரின் இனிய சொல்லை பெறாமல் உலகத்தில் பிரிவு துன்பத்தை பொறுத்து வாழ்கின்றவரைப் போல் வன்கண்மை உடையவர் இல்லை. நசையார் நல்காரெனினும் அவர் மாட்டு இசையும் இனிய செவிக்கு. யான் விரும்பிய காதலர் மீண்டு வந்து அன்பு செய்ய மாட்டார் என்றாலும் அவரை பற்றிய புகழை கேட்பதும் என் செவிக்கு இன்பமாக இருக்கின்றது. உறார்க்கு உருநோய் உரைப்பாய் கடலைச் செராய் வாழிய நெஞ்சு. நெஞ்சமே நீ வாழிய. அன்பு இல்லாதவரிடம் உன் மிகுந்த துன்பத்தை சொல்கின்றாய். அதைவிட எளிதாக கடலை தூர்ப்பாயாக நினைந்து அவர் புலம்பல். உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. நினைந்தாலும் தீராத பெரிய மகிழ்ச்சியை செய்தலால் உண்டபோது மட்டும் மகிழ்ச்சி தரும் கல்லை விட காமம் இன்பமானதாகும். எனைத்து ஒன்று இனிதே காண் காமம் தாம் வீழ்வார் நினைப்ப வருவது ஒன்று இல். தாம் விரும்புகின்ற காதலர் தம்மை நினைத்தலும் பிரிவால் வரக்கூடிய துன்பம் இல்லாமற் போகின்றது. அதனால் காமம் எவ்வளவாயினும் இன்பம் தருவதே ஆகும். நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். தும்மல் வருவது போலிருந்து வாராமல் அடங்குகின்றதே. என் காதலர் என்னை நினைப்பவர் போலிருந்து நினையாமல் விடுகின்றாரோ? யாமும் உளேங்கொல் அவர் நெஞ்சத்து எம் நெஞ்சத்தோ உளரே அவர். எம்முடைய நெஞ்சில் காதலராகிய அவர் இருக்கின்றாரே,
அதுபோலவே யாமும் அவருடைய நெஞ்சத்தில் நீங்காமல் இருக்கின்றோமோ? தம் நெஞ்சத்து எம்மைக் கடி கொண்டார் நாணார்கொல் எம் நெஞ்சத்து ஓவாவரல். தம்முடைய நெஞ்சில் எம்மை வரவிடாது காவல் கொண்ட காதலர் எம்முடைய நெஞ்சில் தாம் ஓயாமல் வருவதைப் பற்றி நாணமாட்டாரோ? மற்று யான் என்னுளேன் மன்னோ அவரொடு யான் உற்ற நாள் உள்ள உளேன். காதலராகிய அவரோடு யான் பொருந்தி இருந்த நாள்களை நினைத்துக் கொள்வதால்தான் உயிரோடு இருக்கின்றேன். வேறு எதனால் உயிர் வாழ்கின்றேன்? மறப்பின் எவன் ஆவன் மண்கொல் மறப்பு அறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். காதலரை மறந்தறியாமல் நினைத்தாலும் உள்ளத்தை பிரிவு துன்பம் சுடுகின்றதே. நினைக்காமல் மறந்து விட்டால் என்ன ஆவேனோ? எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. காதலரை எவ்வளவு மிகுதியாக நினைத்தாலும் அவர் என்மேல் சினங்கொள்ளார். காதலர் செய்யும் சிறந்த உதவி அத்தன்மையானதன்றோ? விழியும் என் இன்னுயிர் வேறு அல்லம் என்பார் அழி இன்மை ஆற்ற நினைந்து. நாம் இருவரும் வேறு அல்லேன் என்று அடிக்கடி சொல்லும் அவர் இப்போது அன்பு இல்லாதிருத்தலை மிக நினைந்து என் இனிய உயிர் அழிகின்றது. விடாது சென்றாரை கண்ணினால் காணப்படாதீ வாழி மதி. திங்களே, பிரியாமல் இருந்து இறுதியில் பிரிந்து சென்ற காதலரை என் கண்ணால் தேடி காணும்படியாக நீ மறைந்து விடாமல் இருப்பாயாக. கனவு நிலை உரைத்தல். காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து. யான் பிரிவால் வருந்தி உறங்கிய போது காதலர் அனுப்பிய தூதோடு வந்த கனவுக்கு உரிய விருந்தாக என்ன செய்து உதவுவேன்? கயல் உண்கண் யான் இறப்பத் துஞ்சின் கலந்தார்க்கு உயல் உண்மை சாற்றுவேன் மண். கண்கள் யான் வேண்டுவது போல் தூங்குமானால் அப்போது வரும் கனவில் காணும் காதலர்க்கு யான் தப்பிப் பிழைத்திருக்கும் தன்மையைச் சொல்வேன். நனவினான் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டு என் உயிர். நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை கனவில் காண்பதால்தான் என்னுடைய உயிர் இன்னும் நீங்காமல் உள்ளதாகின்றது. கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித்தரற்கு. நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை தேடி அழைத்துக் கொண்டு வருவதற்காக கனவில் அவரை பற்றிய காதல் நிகழ்ச்சிகள் உண்டாகின்றன. நனவினான் கண்டதூம் ஆங்கே கனவும் தான் கண்ட பொழுதே இனிது. முன்பு நனவில் கண்ட இன்பமும் அப்பொழுது மட்டும் இனிதாயிற்று. இப்பொழுது காணும் கனவும் கண்ட பொழுது மட்டுமே இன்பமாக உள்ளது. நனவு என
ஒன்று இல்லையாயின் கனவினான் காதலர் நீங்களர் மன். நனவு என்று சொல்லப்படுகின்ற ஒன்று இல்லாதிருக்குமானால் கனவில் வந்த காதலர் என்னை விட்டு பிரியாமலே இருப்பர். நனவினான் நல்கா கொடியார் கனவினான் என் எம்மை பீழிப்பது. நனவில் வந்து எமக்கு அன்பு செய்யாத கொடுமை உடைய அவர் கனவில் மட்டும் வந்து எம்மை வருத்துவது என்ன காரணத்தால்? துஞ்சும் கால் தோள் மேலர் ஆகி விழிக்கும் கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து. தூங்கும் போது கனவில் வந்து என் தோள்மேல் உள்ளவராகி விழித்து எழும்போது உடனே விரைந்து என் நெஞ்சில் உள்ளவராகின்றார். நனவினான் நல்காரை நோவர் கனவினான் காதலக் காணாதவர். கனவில் காதலர் வர காணாத மகளிர் நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை அவர் வராத காரணம் பற்றி நொந்து கொள்வர். நனவினான் நம் நீத்தார் என்பர் கனவினான் காணார்கொல் இவ்வூரவர். நனவில் நம்மை விட்டு நீங்கினார் என்று காதலரை பழித்து பேசுகின்றனரே, இந்த ஊரார் கனவில் அவரை காண்பதில்லையோ? பொழுது கண்டு இரங்கல். மாலையோ அல்லை மணந்தார் உயிர் உண்ணும் வேலை நீ வாழி பொழுது. பொழுதே, நீ மாலை காலம் அல்லை. காதலரோடு கூடியிருந்து பிறகு பிரிந்து வாழும் மகளிரின் உயிரை உண்ணும் முடிவு காலமாக இருக்கின்றாய். புன் கண்ணை வாழி மருள் மாலை எம் கேள் போல் வன் கண்ணதோ நின் துணை. மயங்கிய மாலை பொழுதே, நீயும் எம்மைப் போல் துன்பப்படுகின்றாயே, உன் துணையும் எம் காதலர் போல் இரக்கம் அற்றதோ? பனி அரும்பி பைதல் கொள்மாலை துணி அரும்பி துன்பம் வளரவரும். பனி தோன்றி பசந்த நிறம் கொண்ட மாலை பொழுது எனக்கு வருத்தம் ஏற்பட்டு துன்பம் மேன்மேலும் வளரும்படியாக வருகின்றது. காதலர் இல்வழி மாலை கொலை களத்து ஏதிலர் போலவரும். காதலர் இல்லாத இப்போது கொலை செய்யும் இடத்தில் பகைவர் வருவது போல் மாலை பொழுது என் உயிரை கொள்ள வருகின்றது. காலைக்குச் செய்த நன்று என் கொல் எவன் கொல் யான் மாலைக்குச் செய்த பகை. யான் காலை பொழுதிற்குச் செய்த நன்மை என்ன? என்னை துன்புறுத்துகின்ற மாலை பொழுதிற்குச் செய்த பகையான தீமை என்ன? மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்தது இலேன். மாலை பொழுது இவ்வாறு துன்பம் செய்ய வல்லது என்பதை காதலர் என்னை விட்டு அகலாமல் உடனிருந்த காலத்தில் யான் அறியவில்லை. காலை அரும்பி பகலெல்லாம் போது ஆகி மாலை மலரும் இந்நோய். இந்த காமநோய் காலை பொழுதில் அரும்பாய் தோன்றி பகல் பொழுதெல்லாம் பேரரும்பாய் வளர்ந்து
மாலை பொழுதில் மலர் ஆகின்றது. அழல் போலும் மாலைக்கு தூது ஆகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. ஆயனுடைய புல்லாங்குழல் நெருப்பு போல் வருத்தும் மாலை பொழுதிற்கு தூதாகி என்னை கொல்லும் படையாகவும் வருகின்றது. பதி மருண்டு பைதல் உழக்கும் மதி மருண்டு மாலை படர்த்தரும் பொழுது. அறிவு மயங்கும்படியாக மாலை பொழுது வந்து படரும்போது இந்த ஊரும் மயங்கி என்னைப் போல் துன்பத்தால் வருந்தும். பொருள் மாலையாளரை உள்ளே மருள் மாலை மாயும் என் மாயா உயிர். பிரிவு துன்பத்தால் மாயாமல் நின்ற என் உயிர் பொருள் காரணமாக பிரிந்து சென்ற காதலரை நினைந்து மயங்குகின்ற இம்மாலை பொழுதில் மாய்கின்ற. உறுப்பு நலன் அழிதல். சிறுமை நமக்கு ஒழியச் சேன் சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண். இத்துன்பத்தை நமக்கு விட்டுவிட்டு தொலைவில் உள்ள நாட்டுக்குச் சென்ற காதலரை நினைந்து அழுதமையால் கண்கள் அழகு இழந்து நறுமலர்களுக்கு நாணிவிட்டன. நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பனி வாரும் கண். பசலை நிறம் அடைந்து நீர் சொரியும் கண்கள் நாம் விரும்பிய காதலர் நமக்கு அன்பு செய்யாத தன்மையை பிறர்க்குச் சொல்வன போல் உள்ளன. தனந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள். கூடியிருந்த காலத்தில் மகிழ்ந்து பூரித்து இருந்த தோள்கள் இப்போது மெலிந்து காதலருடைய பிரிவை நன்றாக அறிவிப்பவை போல் உள்ளன. பனை நீங்கி பைந்தொடி சோறும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோள். துணைவர் விட்டு நீங்கியதால் பழைய அழகு கெட்டு வாடிய தோள்கள் பருத்த தன்மை கெட்டு மெலிந்து வளையல்களும் கழலச் செய்கின்றன. கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள். வளையல்களும் கழன்று பழைய அழகும் கெட்டு வாடிய தோள்கள் என் துன்பம் உணராத கொடியவரின் கொடுமையை பிறர் அறியச் சொல்கின்றன. தொடியொடு தோள் நெகிழ நோவல் அவரை கொடியாரென கூறல் நொந்து. வளையல்கள் கழன்று தோள்களும் மெலிவடைவதால் அவற்றைக் காண்போர் காதலரை கொடியவர் என்று கூறுவதைக் கேட்டு வருந்துகின்றேன். பாடு பெருதியோ நெஞ்சே கொடியார்க்கு என் வாடு தோள் பூசல் உரைத்து. நெஞ்சே, கொடியவர் என்று சொல்லப்படுகின்ற காதலர்க்கு என் மெலிந்த தோள்களின் ஆரவாரத்தை உரைத்து அந்த உதவியால் பெருமை அடைவாயோ? முயங்கிய கைகளை ஊக்க பசந்தது பைந்தொடி பேதை நுதல். தழுவிய கைகளை தளர்த்தியவுடனே பைந்தொடி அணிந்த காதலியின் நெற்றி அவ்வளவு சிறியதாகிய பிரிவையும் பொறுக்காமல் பசலை நிறம் அடைந்தது.
முயக்கிடைத் தன்வழி போழ பசப்புற்ற பேதை பெருமழை கண். தழுவுதலுக்கு இடையே குளிர்ந்த காற்று நுழைய காதலியின் பெரிய மழை போன்ற கண்கள் பசலை நிறம் அடைந்தன. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு. காதலியின் ஒளி பொருந்திய நெற்றி பசலை நிறம் உற்றதைக் கண்டு அவளுடைய கண்களின் பசலையும் துன்பம் அடைந்து விட்டது. நெஞ்சொடு கிளத்தல். நினைத்து ஒன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்து ஒன்றும் எவ்வ நோய் தீர்க்கும் மருந்து. நெஞ்சே, காதலால் வளர்ந்த இத்துன்ப நோயை தீர்க்கும் மருந்து ஏதாவது ஒன்றை நீ நினைத்து பார்த்து எனக்குச் சொல்ல மாட்டாயோ? காதல் அவர் இலராக நீ நோவது பேதைமை வாழியன் நெஞ்சு. என் நெஞ்சே வாழ்க. அவர் நம்மிடம் காதல் இல்லாதவராக இருக்க நீ மட்டும் அவரை நினைந்து வருந்துவது உன் அறியாமையே. இருந்து உள்ளியன் பரிதல் நெஞ்சே பரிந்து உள்ளல் பைதல் நோய் செய்தார்கண் இல். நெஞ்சே, என்னுடன் இருந்து அவரை நினைந்து வருந்துவது ஏன்? இந்த துன்ப நோயை உண்டாக்கியவரிடம் இவ்வாறு அன்பு கொண்டு நினைக்கும் தன்மை இல்லையே. கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர் காணல் உற்று. நெஞ்சே, நீ அவரிடம் செல்லும்போது என் கண்களையும் உடன் கொண்டு செல்வாயாக. அவரை காண வேண்டும் என்று இவை என்னை பிடுங்கித் தின்கின்றன. செற்றாரென கைவிடல் உண்டோ நெஞ்சே யாம் உற்றால் உறாதவர். நெஞ்சே, யாம் விரும்பி நாடினாலும் எம்மை நாடாத அவர் நம்மை வெறுத்து விட்டார் என்று எண்ணி கைவிட முடியுமோ? கலந்து உணர்த்தும் காதலர் கண்டால் புலந்து உணராய் பொய்க்காய்வு காய்தி என் நெஞ்சு. என் நெஞ்சே, ஊடிய போது கூடி ஊடல் உணர்த்த வல்ல காதலரைக் கண்டபோது நீ பிணங்கி உணரமாட்டாய். பொய்யான சினங்கொண்டு காய்கின்றாய். காமம் விடு ஒன்றோ நான் விடு நன்னெஞ்சே யானோ பொறேன் இவ்விரண்டு. நல்ல நெஞ்சே, ஒன்று காமத்தை விட்டுவிடு அல்லது நாணத்தை விட்டுவிடு. இந்த இரண்டையும் பொறுத்து கொண்டிருக்க என்னால் முடியாது. பரிந்தவர் நல்காரென்று ஏங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதை என் நெஞ்சு. என் நெஞ்சே, பிரிவு துன்பத்தால் வருந்தி அவர் வந்து அன்பு செய்யவில்லையே என்று ஏங்கி பிரிந்தவரின் பின் செல்கின்றாய். நீ பேதை. உள்ளத்தார் காதலவராக உள்ளி நீ யாருழைச் சேரி என் நெஞ்சு. என் நெஞ்சே, காதலர் உன் உள்ளத்தில் உள்ளவராக இருக்கும்போது நீ அவரை நினைத்து யாரிடம் தேடிச் செல்கின்றாய்? துன்னா துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும்
இழத்தும் கவின். நம்மோடு பொருந்தி இருக்காமல் கைவிட்டுச் சென்ற காதலரை நெஞ்சில் வைத்திருக்கும் போது இன்னும் மெலிந்து அழகை இழந்து வருகின்ற நிறை அழிதல். காமக்கணிச்சி உடைக்கும் நிறை என்னும் நாணுத்தாழ் வீழ்த்த கதவு. நாணம் என்னும் தாழ்பால் பொருந்திய நிறை என்று சொல்லப்படும் கதவை காமம் என்னும் கோடரி உடைத்து விடுகின்றது. காமம் என ஒன்றோ கண்ணின்று என் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில். காமம் என்று சொல்லப்படுகின்ற ஒன்று கண்ணோட்டம் இல்லாதது. அஃது என் நெஞ்சத்தை நள்ளிரவிலும் ஏவல் கொண்டு ஆள்கின்றது. மறைப்பேன் மன் காமத்தை யானோ குறிப்பு இன்றி தும்மல் போல் தோன்றிவிடும். யான் காமத்தை என்னுள் மறைக்க முயல்வேன். ஆனால் அதுவே என் குறிப்பின்படி நிற்காமல் தும்மல் போல் தானே வெளிப்பட்டு விடுகின்றது. நிறையுடையேன் என் பேன்மன் யானோ என் காமம் மறை இறந்து மன்றுபடும். யான் இதுவரையில் நிறையோடு இருப்பதாக எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் என் காமம் என்னுள் மறைந்திருத்தலைக் கடந்து மன்றத்தில் வெளிப்படுகின்றது. செற்றார்பின் செல்லா பெருந்தகைமை காமநோய் உற்றார் அறிவது ஒன்றன்று. தம்மை வெறுத்து நீங்கியவரின் பின் செல்லாமல் மானத்தோடு நிற்கும் பெருந்தகைமை காமநோய் உற்றவர் அறியும் தன்மையது அன்று. செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தரோ எற்று என்னை உற்ற துயர். வெறுத்து நீங்கிய காதலரின் பின் செல்ல விரும்பிய நிலையில் இருப்பதால் என்னை அடைந்த இந்த காமநோய் எத்தன்மையானது அந்தோ. நான் என ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பெட்பசையின். நாம் விரும்பிய காதலர் காமத்தால் நமக்கு விருப்பமானவற்றை செய்வாரானால் நாணம் என்று சொல்லப்படும் ஒரு பண்பையும் அறியாமல் இருப்போம். பன்மாயக் கள்வன் பணிமொழி அன்றோ நம் பெண்மை உடைக்கும் படை. நம்முடைய பெண்மையாகிய அரணை அழிக்கும் படையாக இருப்பது பல மாயங்களில் வல்ல கள்வனான காதலருடைய பணிவுடைய மொழியன்றோ. புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் கலத்தல் உருவது கண்டு. ஊடுவேன் என்று எண்ணிக்கொண்டு சென்றேன். ஆனால் என் நெஞ்சம் என்னை விட்டு அவரோடு கூடுவதைக் கண்டு தழுவினேன். நிணம் தீயில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்து ஊடி நிற்பேம் எனல். கொழுப்பை தீயில் இட்டார் போன்ற உருகும் நெஞ்சுடைய என்னைப் போன்றவர்க்கு இசைந்து ஊடி நிற்போம் என்று ஊடும் தன்மை உண்டோ? அவர்வையின் விதும்பல். வாழ் அற்று புற்குயன்ற கண்ணும் அவர் சென்ற நாள் ஒற்றித் தேய்ந்த விரல். என் கண்களும் அவர் வரும் வழியை பார்த்து பார்த்து ஒளி இழந்து அழகு கெட்டன.
விரல்களும் அவர் சென்ற நாட்களை குறித்து தொட்டு தொட்டு தேய்ந்தன. இலங்கு இழாய் இன்று மறப்பின் என் தோள் மேல் கலம் கழியும் காரிகை நீத்து. தோழி, காதலரின் பிரிவால் துன்புற்று வருந்துகின்ற இன்றும் அவரை மறந்துவிட்டால் அழகு கெட்டு என் தோள் மேல் அணிந்துள்ள அணிகள் கழலுமாறு நேரும். உரன் நசை உள்ளம் துணையாகச் சென்றார் பரன் நசை இன்னும் உளேன். வெற்றியை விரும்பி ஊக்கமே துணையாகக் கொண்டு வெளிநாட்டுக்குச் சென்ற காதலர் திரும்பி வருதலைக் காண விரும்பியே இன்னும் யான் உயிரோடு இருக்கின்றேன். கூடிய காமம் பிரிந்தார் வரவு உள்ளி கோடு கொடு ஏறும் என் நெஞ்சு. முன்பு கூடியிருந்த காதலை கைவிட்டு பிரிந்த அவருடைய வருகையை நினைத்து என் நெஞ்சம் மரத்தின் கிளைகளின் மேலும் ஏறி பார்க்கின்றது. காண்கமன் கொண்கனை கண் ஆற கண்டபின் நீங்கும் என் மென்தோள் பசப்பு. என் காதலனை கண்ணாரக் காண்பேனாக. கண்ட பிறகு என்னுடைய மெல்லிய தோளில் உண்டாகிய பசலை நிறம் தானே நீங்கிவிடும். வருகமன் கொண்கண் ஒரு நாள் பருகுவன் பைதல் நோய் எல்லாம் கெட. என் காதலன் ஒரு நாள் என்னிடம் வருவானாக. வந்த பிறகு என்னுடைய துன்ப நோய் எல்லாம் தீருமாறு நான் நன்றாக நுகர்வேன். புலப்பேன் கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பேன் கொல் கண்ணன்ன கேளிர் வரின். என்னுடைய கண் போன்ற காதலர் வருவாரானால் யான் அவரோடு ஊடுவேனோ அல்லது அவரை தழுவுவேனோ அவரோடு கூடுவேனோ? வினை கலந்து வென்று ஈக வேந்தன் மனை கலந்து மாலை அயர்கம் விருந்து. அரசன் இச்செயலில் முனைந்து நின்று வெற்றி பெறுவானாக. அதன்பின் யாம் மனைவியோடு கூடியிருந்து அன்று வரும் மாலை பொழுதிற்கு விருந்து செய்வோம். ஒரு நாள் எழுநாள் போல் செல்லும் சேன் சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவர்க்கு. தொலைவில் உள்ள வெளிநாட்டிற்கு சென்ற காதலர் திரும்பி வரும் நாளை நினைத்து ஏங்கும் மகளிர்க்கு ஒரு நாள் 7 நாள் போல நெடிதாக கழியும். பெரின் என்னாம் பெற்றக்கால் என்னாம் உரின் என்னாம் உள்ளம் உடைந்து உக்கக்கால். துன்பத்தை தாங்காமல் மனமுடைந்து அழிந்து விட்டால் நம்மை திரும்பப் பெறுவதனால் என்ன? பெற்றுவிட்டால் என்ன? பெற்று பொருந்தினாலும் என்ன? குறிப்பு அறிவுறுத்தல். கரப்பினும் கையிகந்து ஒல்லா நின் உண்கண் உரைக்கல் உருவது ஒன்று உண்டு. நீ சொல்லாமல் மறைத்தாலும் நிற்காமல் உன்னை கடந்து உன்னுடைய கண்கள் எனக்கு சொல்லக்கூடிய செய்தி ஒன்று இருக்கின்றது. கண் நிறைந்த காரிகை காம்பு ஏர்தோள் பேதைக்கு பெண் நிறைந்த நீர்மை பெரிது. கண் நிறைந்த அழகும் மூங்கில் போன்ற தோளும் உடைய என் காதலிக்கு
பெண்மைத்தன்மை நிறைந்து விளங்கும் இயல்பு மிகுதியாக உள்ளது. மணியில் திகழ்தரு நூல் போல் மடந்தை அணியில் திகழ்வது ஒன்று உண்டு. கோத்த மணியினுள் விளங்கும் நூலைப் போல் என் காதலியின் அழகினுள் விளங்குவதான குறிப்பு ஒன்று இருக்கின்றது. முகை மொக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகை மொக்குள் உள்ளது ஒன்று உண்டு. அரும்பு தோன்றும்போது அடங்கியிருக்கும் மனத்தைப் போல் காதலியின் புன்முறுவலின் தோற்றத்தில் அடங்கியிருக்கும் குறிப்பு ஒன்று உள்ளது. செறி தொடி செய்து இறந்த கள்ளம் உறுதுயர் தீர்க்கும் மருந்து ஒன்று உடைத்து. காதலி என்னை நோக்கிச் செய்துவிட்டுச் சென்ற கள்ளமான குறிப்பு என் மிக்க துயரத்தை தீர்க்கும் மருந்து ஒன்று உடையதாக இருக்கின்றது. பெரிது ஆற்றி பெட்பக் கலத்தல் அரிது ஆற்றி அன்பின்மை சூழ்வது உடைத்து. பெரிதும் அன்பு செய்து விரும்புமாறு கூடுதல் அரிதாகிய பிரிவைச் செய்து பிறகு அன்பில்லாமல் கைவிட எண்ணுகின்ற குறிப்பை உடையதாகும். தண்டம் துறைவன் தனந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்த வளை. குளிர்ந்த துறையை உடைய காதலன் பிரிந்த பிரிவை நம்மை விட முன்னமே நம்முடைய வளையல்கள் உணர்ந்து கழன்று விட்டனவே. நெருநற்றுச் சென்றார் எம் காதலர் யாமும் எழுநாளே மேனி பசந்து. எம்முடைய காதலர் நேற்றுத்தான் பிரிந்து சென்றார். யாமும் மேனி பசலை நிறம் அடைந்து 7 நாள்கள் ஆய்விட்ட நிலையில் இருக்கின்றேம். தொடி நோக்கி மென்தோளும் நோக்கி அடி நோக்கி அகுது ஆண்டு அவள் செய்தது. தன்னுடைய வளையல்களை நோக்கி மெல்லிய தோள்களையும் நோக்கி தன்னுடைய அடிகளையும் நோக்கி அவள் செய்த குறிப்பு உடன்போக்காகிய அதுவே ஆகும். பெண்ணினால் பெண்மை உடைத்து என்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு. கண்ணினால் காம நோயை தெரிவித்து பிரியாமல் இருக்குமாறு இரத்தல் பெண் தன்மைக்கு மேலும் பெண் தன்மை உடையது என்று கூறுவர். புணர்ச்சி விதும்பல். உள்ள களித்தலும் காணமகிழ்தலும் கள்ளுக்கு இல் காமத்திற்கு உண்டு. நினைத்த அளவிலே களிப்படைதலும் கண்ட அளவிலே மகிழ்ச்சி அடைதலும் ஆகிய இந்த இருவகைத் தன்மையும் கள்ளுக்கு இல்லை, காமத்திற்கு உண்டு. தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறையவரின். காமம் பனையளவாக நிறைய வரும்போது காதலரோடு தினையளவாக சிறிதேனும் ஊடல் கொள்ளாமல் இருக்க வேண்டும். பேணாது பெட்பவே செய்யினும் கொண்கனை காணாது அமையல கண். என்னை விரும்பாமல் புறக்கணித்து தனக்கு விருப்பமானவற்றையே செய்து ஒழுகினாலும் என்னுடைய கண்கள் காதலனை காணாமல் பொருந்தவில்லை. ஊடற்கண் சென்றேன்மன் தோழி அது மறந்து கூடற்கண் சென்றது என் நெஞ்சு.
தோழி, யான் அவரோடு ஊடுவதற்காகச் சென்றேன். ஆனால் என்னுடைய நெஞ்சம் அந்த நோக்கத்தை மறந்து அவரோடு கூடுவதற்காகச் சென்றது. எழுதும் கால் கோல் காணா கண்ணே போல் கொண்கண் பழி காணேன் கண்ட இடத்து. மை தீட்டும் நேரத்தில் தீட்டும் கோலை காணாத கண்களைப் போல் காதலனைக் கண்டபோது மட்டும் அவனுடைய குற்றத்தை நினைக்காமல் மறந்து விடுகின்றேன். காணும் கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல்லவை. காதலரை யான் காணும்போது அவருடைய செயல்களில் தவறானவற்றைக் காண்பதில்லை. அவரை காணாத போது தவறு அல்லாத நன்மைகளை காண்பதில்லை. உய்த்தல் அறிந்து புனல்வாய்பவரே போல் பொய்த்தல் அறிந்து என் புலந்து. வெள்ளம் இழுத்துச் செல்வதை அறிந்திருந்தும் ஓடும் நீரில் பாய்கின்றவரைப் போல் பயன்படாமை அறிந்திருந்தும் ஊடல் கொள்வதால் பயன் என்ன? இழித்தக்க இன்னாசையினும் களித்தார்க்கு கள் அற்றே கள்வ நின்மார்பு. கள்வ இழிவு வரத்தக்க துன்பங்களைச் செய்தாலும் கள்ளுண்டு கழித்தவர்க்கு மேன்மேலும் விருப்பம் தரும் கள்ளைப் போன்றது உன் மார்பு. மலரினும் மெல்லிது காமம் சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார். காமம் மலரை விட மென்மை உடையதாகும். அந்த உண்மை அறிந்து அதன் நல்ல பயனை பெறக்கூடியவர் சிலரே. கண்ணின் துணித்தே கலங்கினாள் புல்லுதல் என்னினும் தான் விதுப்புற்று. கண் பார்வையின் அளவில் பிணங்கி என்னை விட தான் விரைந்து தழுவுதலை விரும்பி பிணங்கிய நிலையையும் மறந்து கலங்கிவிட்டாள். நெஞ்சொடு புலத்தல். அவர் நெஞ்சு அவர்க்கு ஆதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது. நெஞ்சே, அவருடைய நெஞ்சம் நம்மை நினையாமல் நம்மிடம் வராமல் அவர்க்கு துணையாதலைக் கண்டும் நீ எமக்கு துணையாகாதது ஏன்? உறாதவர் கண்ட கண்ணும் அவரைச் செறார் எனச் சேரி என் நெஞ்சு. என் நெஞ்சே, நம்மேல் அன்பு கொள்ளாத காதலரைக் கண்டபோதும் அவர் வெறுக்க மாட்டார் என்று எண்ணி அவரிடம் செல்கின்றாயே. கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர் பின் செலல். நெஞ்சே, நீ உன் விருப்பத்தின்படியே அவர் பின் செல்வதற்கு காரணம் துன்பத்தால் அழிந்தவர்க்கு நண்பர் இல்லை என்னும் எண்ணமோ? இனி அன்ன நின்னொடு சூழ்வார் யார் நெஞ்சே துணி செய்து துவ்வாய்க்கான் மற்று. நெஞ்சே, நீ ஊடலைச் செய்து அதன் பயனை நுகர மாட்டாய். இனிமேல் அத்தகையவற்றை பற்றி உன்னோடு கலந்து எண்ணப் போகின்றவர் யார்? பெறாமை அஞ்சும் பெரின் பிரிவு அஞ்சும் அரா இடும்பைத்து என் நெஞ்சு. காதலரை பெறாத போது பெறாமைக்கு அஞ்சும், பெற்றால் பிரிவை நினைந்து அஞ்சும். இவ்வாறாக என் நெஞ்சம் தீராத துன்பம் உடையதாகின்றது. தனியே இருந்து
நினைத்தக்கால் என்னை திணிய இருந்தது என் நெஞ்சு. காதலரை பிரிந்து தனியே இருந்து அவருடைய தவறுகளை நினைத்தபோது என் நெஞ்சம் என்னை தின்பது போல் துன்பம் செய்வதாக இருந்தது. நானும் மறந்தேன் அவர் மறக்கல்லா என் மானா மடநெஞ்சிற் பட்டு. காதலரை மறக்க முடியாத என்னுடைய சிறப்பில்லாத மட நெஞ்சினோடு சேர்ந்து மறக்கத் தகாததாகிய நாணத்தையும் மறந்துவிட்டேன். எள்ளின் இழிவாம் என்று எண்ணி அவர் திறம் உள்ளும் உயிர்காதல் நெஞ்சு. உயிரின் மேல் காதல் கொண்ட என் நெஞ்சம் பிரிந்த காதலரை இகழ்ந்தால் இழிவாகும் என்று எண்ணி அவருடைய உயர்ந்த பண்புகளையே நினைக்கின்றது. துன்பத்திற்கு யாரே துணை ஆவார் தாம் உடைய நெஞ்சம் துணை அல்வழி. ஒருவருக்கு துன்பம் வந்தபோது தாம் உரிமையாக பெற்றுள்ள நெஞ்சமே துணையாகாவிட்டால் வேறு யார் துணையாவார்? தஞ்சம் தமர் அல்லர் ஏதிலார் தாம் உடைய நெஞ்சம் தமர் அல்வழி. ஒருவர்க்கு தாம் உரிமையாக பெற்ற நெஞ்சமே உறவாகாத போது அயலார் உறவில்லாதவராக இருப்பது எளிதே ஆகும். புலவி. புல்லாது இரா புலத்தை அவர் உறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. ஊடும்போது அவர் அடைகின்ற துன்ப நோயை சிறிது காண்போம். அதற்காக அவரை தழுவாமல் இருந்து பிணங்குவாயாக. உப்பு அமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீளவிடல். உப்பு உணவில் அளவோடு அமைந்திருப்பதைப் போன்றது ஊடல். ஊடலை அளவு கடந்து நீட்டித்தல் அந்த உப்பு சிறிதளவு மிகுதியாக இருப்பதைப் போன்றது. அலந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லாவிடல். தம்மோடு பிணங்கியவரை ஊடல் உணர்த்தி தழுவாமல் விடுதல் துன்பத்தால் வருந்தியவரை மேலும் துன்ப நோய் செய்து வருத்தினார் போன்றது. ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்தற்று. பிணங்கியவரை ஊடல் உணர்த்தி அன்பு செய்யாமல் இருத்தல் முன்னமே வாடியுள்ள கொடியை அதன் அடியிலே அறுத்தல் போன்றது. நலத்தகை நல்லவர்க்கு ஏர் புலத்தகை பூவன்ன கண்ணார் அகத்து. நல்ல பண்புகள் அமைந்த நல்ல ஆடவர்க்கு அழகு மலர் போன்ற கண்களை உடைய மகளிரின் நெஞ்சில் விளையும் ஊடலின் சிறப்பே ஆகும். துனியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. பெரும் பிணக்கும் சிறு பிணக்கும் இல்லாவிட்டால் காமம் மிக பழுத்த பழமும் முற்றாத இளங்காயும் போல பயன்படாததாகும். ஊடலின் உண்டு ஆங்குவோர் துன்பம் புணர்வது நீடுவது அன்று கொல் என்று. கூடியிருக்கும் இன்பம் இனிமேல் நீட்டிக்காதோ என்று ஏங்கி எண்ணுவதால் ஊடி இருத்தலினும் காதலர்க்கு
ஒரு வகை துன்பம் இருக்கின்றது. நோதல் எவன் மற்று நொந்தாரென்று அகுது அறியும் காதலர் இல்லா வழி. நம்மால் இவர் வருந்தினார் என்று அந்த வருத்தத்தை அறிகின்ற காதலர் இல்லாதபோது வருந்துவதால் பயன் என்ன? நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுணர் கண்ணே இனிது. நீரும் நிழலை அடுத்திருப்பதே இனிமையானது. அதுபோல் ஊடலும் அன்பு செலுத்துவோரிடத்தில் கொள்வதே இன்பமானது. ஊடல் உணங்க விடுவாரோடு என் நெஞ்சம் கூடுவேம் என்பது அவா. ஊடல் கொண்டபோது உணர்த்தி மகிழ்விக்காமல் வாட விடுகின்றவரோடு என் நெஞ்சம் கூடியிருப்போம் என்று முயல்வதற்கு காரணம் அதன் ஆசை. புலவி நுணுக்கம். பெண் இயலார் எல்லாரும் கண்ணின் பொது உண்பர் நன்னேன் பரத்த நின்மார்பு. பரத்தமை உடையாய் பெண் தன்மை உடையவர் எல்லாரும் தம் தம் கண்களால் பொது பொருளாக கொண்டு நுகர்கின்றார்கள். ஆகையால் உன் மார்பை பொருந்தேன். ஊடி இருந்தேமா தும்மினார் யாம் தம்மை நீடுவாழ்க்கென்பாக்கு அறிந்து. காதலரோடு ஊடல் கொண்டிருந்தோமாக யாம் தம்மை நெடுங்காலம் வாழ்க என்று வாய் திறந்து சொல்லுவோம் என நினைத்து அவர் தும்மினார். கோட்டுப்பூ சூடினும் காயும் ஒருத்தியை காட்டிய சூடினீர் என்று. கிளைகளில் மலர்ந்த மலர்களைச் சூடினாலும் நீர் இந்த அழகை யாரோ ஒருத்திக்கு காட்டுவதற்காகச் சூடினீர் என்று சினம் கொள்வாள். யாரினும் காதலம் என்றேனா ஊடினாள் யாரினும் யாரினும் என்று. யாரையும் விட நாம் மிக்க காதல் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னேனாக. யாரை விட யாரை விட என்று கேட்டு ஊடல் கொண்டாள். இம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனா கண்ணிறை நீர் கொண்டனள். இப்பிறப்பில் யாம் பிரிய மாட்டோம் என்று காதலியிடம் சொன்னேனாக. இனி வரும் பிறப்பில் பிரிவதாக உணர்ந்து கண் நிறைய கண்ணீர் கொண்டாள். உள்ளினேன் என்றேன் மற்று என் மறந்தீர் என்று என்னை புல்லாள் புலத்தக்கனள். நினைத்தேன் என்று கூறினேன். நினைப்புக்கு முன் மறப்பு உண்டு அன்றோ? ஏன் மறந்தீர் என்று என்னை தழுவாமல் ஊடினாள். வழுத்தினாள் தும்மினேனாக அழித்து அழுதாள் யார் உள்ளித் தும்மினீர் என்று. யான் தும்மினேனாக அவள் 100 ஆண்டு என வாழ்த்தினாள். உடனே அதை விட்டு யார் நினைத்ததால் தும்மினீர் என்று கேட்டு அழுதாள். தும்முச்செருப்ப அழுதாள் நுமர் உள்ளல் எம்மை மறைத்தீரோ என்று. அவளுடைய ஊடலுக்கு அஞ்சி யான் தும்மலை அடக்கிக் கொள்ள உம்மவர் உம்மை நினைப்பதை எமக்கு தெரியாமல் மறைக்கின்றீரோ என்று அழுதாள். தன்னை உணர்த்தினும் காயும்
பிறர்க்கும் நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று. ஊடியிருந்த போது அவளை ஊடல் உணர்த்தி மகிழ்வித்தாலும் நீர் மற்ற மகளிர்க்கும் இத்தன்மையானவராக ஆவீர் என்று சொல்லிச் சினம் கொள்வாள். நினைத்து இருந்து நோக்கினும் காயும் அனைத்தும் நீர் யார் உள்ளி நோக்கி நீர் என்று. அவளுடைய அழகை நினைத்து அமைதியாக இருந்து நோக்கினாலும் நீர் யாரை நினைத்து ஒப்புமையாக எல்லாம் பார்க்கின்றீர் என்று சினம் கொள்வாள். ஊடல் உவகை. இல்லை தவறு அவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்கும் ஆறு. அவரிடம் தவறு ஒன்றும் இல்லையானாலும் அவரோடு ஊடுதல் அவர் நம்மேல் மிகுதியாக அன்பு செலுத்துமாறு செய்ய வல்லது. ஊடலின் தோன்றும் சிறு துணி நல் அழி வாடினும் பாடுபெறும். ஊடுதலால் உண்டாகின்ற சிறிய துன்பம் காதலர் செய்கின்ற நல்ல அன்பு வாடிவிடக் காரணமாக இருந்தாலும் பெருமை பெறும். புலத்தலின் புத்தேள் நாடு உண்டோ நிலத்தொடு நீர் இயைந்து அன்னார் அகத்து. நிலத்தோடு நீர் பொருந்திக் கலந்தார் போன்ற அன்புடைய காதலரிடத்தில் ஊடுவதை விட இன்பம் தருகின்ற தேவருலகம் இருக்கின்றதோ? புல்லிவிடா புலவியுள் தோன்றும் என் உள்ளம் உடைக்கும் படை. காதலரை தழுவிக்கொண்டு விடாமல் இருப்பதற்கு காரணமான ஊடலுள் என்னுடைய உள்ளத்தை உடைக்க வல்ல படை தோன்றுகிறது. தவறு இலர் ஆயினும் தாம் வீழ்வார் மென்தோள் அகரலின் ஆங்கு ஒன்று உடைத்து. தவறு இல்லாத போதும் ஊடலுக்கு ஆளாகி தாம் விரும்பும் மகளிரின் மெல்லிய தோள்களை நீங்கி இருக்கும் போது ஓர் இன்பம் உள்ளது. உணலினும் உண்டது அறல் இனிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது. உண்பதை விட முன் உண்ட உணவு செரிப்பது இன்பமானது. அதுபோல் காமத்தில் கூடுவதை விட ஊடுதல் இன்பமானது. ஊடலில் தோற்றவர் வென்றார் அது மன்னும் கூடலில் காணப்படும். ஊடலில் தோற்றவரே வெற்றி பெற்றவர் ஆவர். அந்த உண்மை ஊடல் முடிந்த பின் கூடி மகிழும் நிலையில் காணப்படும். ஊடிப் பெருகுவம் கொல்லோ நுதல் வெயற்பக் கூடலில் தோன்றிய உப்பு. நெற்றி வியர்க்கும்படியாக கூடுவதில் உளதாகும் இனிமையை ஊடி இருந்து உணர்வதன் பயனாக இனியும் பெறுவேமோ? ஊடுக மன்னோ ஒளி இழை யாம் இறப்ப நீடுக மன்னோ இர. காதலி இன்னும் ஊடுவாளாக அந்த ஊடலை தணிக்கும் பொருட்டு யாம் இறந்து நிற்குமாறு இராக்காலம் இன்னும் நீட்டிப்பதாக. ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கு இன்பம் கூடி முயங்கப் பெறின். காமத்திற்கு இன்பம் தருவது ஊடுதல் ஆகும். ஊடல் முடிந்த பின் கூடி தழுவப் பெற்றால் அந்த ஊடலுக்கு இன்பமாகும்.